ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நான் வந்து சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி தான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். என்ன ஹோம் ரெமெடினா, சளி இருமல் இதுக்கெலாம் வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்ட்டு தான். தும்பச்செடி இது எல்லோரும் ரோட்டில் பார்த்துருப்பீங்க. இது என் வீட்டுக்கு வெளியிலே இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு இது பார்த்த உடனே. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பூவெல்லாம் பறித்து அப்பப்போ என் குழந்தைக்கு கஷாயம் பண்ணி கொடுப்பேன். இன்றைக்கி நான் வந்து அதுதான் சளி இருமல் இதுக்கு வந்து, அதாவது சளி இருமலோட சிம்டம்ஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆகும்போதே இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கஷாயம் பண்ணி குடிச்சிங்கன்னா அது டக்குன்னு விட்டுரும். அதே நமக்கு முத்துனதுக்கப்புறம் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும் அது க்யூர் ஆகிறதுக்கு. இது வந்து கற்பூரவள்ளி இலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நான் என் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். நல்லா தளைஞ்சு வந்துருச்சு. ஸோ இதிலேருந்து கொஞ்சம் இலை நான் எடுத்துக்கிறேன் கஷாயம் பண்ணுறதுக்கு. கற்பூரவள்ளி இலையும் வந்து சளி இருமல் இதெல்லாம் வந்து சரி பண்ணும். ப்ளஸ் வந்து பிரஸ்ட் ப்ரோஸ்டேட் கேன்சர் அதை க்யூர் பண்ணுறதுக்கு கூட இந்த இலையை யூஸ் பண்ணுறாங்க. கிட்னியை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும் இந்த இலையை வந்து டெய்லி நம்ம ஒரு 5-6 பறித்து சாப்பிட்டு வரும்போது. இந்த இலையை நம்ம டெய்லி சாப்பிடும்போது நம்மளுடைய இம்யூனிட்டி சிஸ்டம் கூட பூஸ்டப் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு 2-3 இலையை பறித்து சாப்பிட்றதுல ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த தும்பப்பூவை பற்றி நான் வந்து என் சிஸ்டர் ஒருத்தவங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். அவங்க அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்காங்க. ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸும் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வந்து என் குழந்தைக்கும் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதே இல்லை. என் குழந்தைக்கு இன்னும் 1 இயர் கூட ஆகலை. நான் வந்து ஒரு 6 மந்த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கஷாயம் இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன் குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்களும் வந்து எடுத்த உடனே வந்து டேப்லெட்ஸ் அது மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி கஷாயத்தை ஃபஸ்ட்டு கொடுத்து பாருங்கள். கேட்கலன்னா அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போங்க. ஓகே, இந்த எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகே, இதை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து 1.5 இல்லைனா 1 கிளாஸ் அளவு சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கூடவே பனங்கற்கண்டு வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பனங்கற்கண்டும் வந்து உடம்புக்கு நல்லது தான், குளிர்ச்சியும் கூட. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா வந்து அந்த சாரெலாம் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். தும்பப்பூவை நார்மலாக வந்து ஹாட் வாட்டரில், அதான் நார்மலான வாட்டரில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதை ஆவி பிடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ரொம்ப பெட்டராக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான், நமக்கு கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நான் இந்த கஷாயத்தில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் என் குழந்தைக்கு கொடுப்பேன். இல்லைனா வந்து பாலடையில் ஒரு 3 சங்கு அளவுக்கு எடுத்துக்கலாம். மீதியை நான் குடிச்சுக்குவேன். எனக்கும் வந்து கோல்டு அந்த மாதிரி டைமில் நானும் இந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சுப்பேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவும் நல்லதும் கூட, நேச்சுரல் வேயும் கூட நமக்கு. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.